வைத்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சல மொழி உமையாள் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே அனைவருக்கும் வணக்கம். இங்கு இன்று வந்து ஒரு மிக மிக அற்புதமான நாள் என்று முழு நிலவு நாள் பௌர்ணமி தினம். இன்றிலிருந்து நாம் பார்க்க இருப்பது குமரகுருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். இதை நமக்கு வழங்க இருப்பவர் தேவார இசை அரசி சிவத்திருமதி மீனாட்சி அம்மாள் கும்பகோணம். அம்மாவே வந்து இதை பற்றி முதலில் வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கியிருக்காங்க. அதனால் நான் வந்து பெருசாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. முதன் முதலாக ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த பாடல் வருது. ஏன்னா ஒரு பருவம் எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா 10 பருவம் இருக்குது இந்த குமரகுருபரர் அருளிய 100 பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு பருவத்து இந்த முதல் பருவத்தில் மட்டும் 13 பாடல்கள் இருக்கிறது. அதனால் அரை மணி நேரம் வருது. நீங்கள் வந்து அவசியம் இந்த பாடலை வந்து உங்கள் வீட்டில் அனைவரும் கேளுங்க. ஒரு நல்ல ஆற்றல் வந்து இந்த மாதிரி பாடலெல்லாம் நம்ம வீட்டில் வந்து ஒழிக்க விடும்போது நல்ல ஆற்றல் நம்ம வீட்டில் எப்போவுமே நிறைந்திருக்கும். இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டு ஒழிக்க விட்டுட்டு உங்களோட வேலையை நீங்கள் பாட்டு பார்க்கலாம். மிக அற்புதமாக அம்மா வந்து 80 வயசுக்கு மேலேயும் இருக்காங்க. அவங்க கேட்ட உடனே வந்து அவ்வளோ சின்ன குழந்தையாட்ட எல்லாமே அவங்க நானே பாடுறேன் பாடி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒவ்வொரு பருவமும் ஒரு ராகமாக எடுத்திருக்காங்க. இது வந்து பூப்பாலம் ராகத்தில் வந்து நமக்கு வழங்கியிருக்காங்க. அனைவரும் இதை பார்த்தும் கேட்டும் மீனாட்சி அம்மையின் அருளும் குமரகுருபரரின் அருளும் இறையின் அருளும் இந்த நன்னாளில் பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம தமிழ் இலக்கியங்களில் உள்ள மிக முக்கியமான அனைத்து கடவுள்கள் பாடலும் வந்து அவசியம் வந்து பதிவேற்ற நான் முடிவு செய்திருக்கிறேன். அவசியம் வந்து எல்லா பாடலும் இதில் வரும் உங்களுக்கு. என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். மீனாட்சி அம்மையை பெண் குழந்தையாக பாவித்து 5 வயது வரை பேசாமல் இருந்த குமரகுருபரர் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் திருவருளால் முதலாக மங்களச்சொல் என்பதை வைத்து தொடங்கும் நினைவோடு பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய என்று தொடங்குகின்ற கந்தற்கல்லிவன் பாவை பாடினார். பின்னர் சைவ திருமுறைகளை பின்பற்றி குருபரர் பலரை பல குருமார்களை தேடி ஒவ்வொரு இடமாக சென்று அவரவர்களிடம் நிறைந்த தமிழ் செல்வத்தை பெற்றுக்கொண்டார். மீனாட்சி அம்மையின் மீது மதுரையில் சென்று 10 பருவங்களை வைத்து 100 பாடல்கள் பாடினார். முதல்ல 13 பதிகங்கள் விநாயகர் முருகர் சிவபெருமான் திருமால் போன்ற குரல் சப்த கன்னியர்கள் 33 கோடி தேவர்கள் எல்லோரும் மீனாட்சி அம்மையை காக்க வேண்டும் என்று சொல்லி காப்பு பருவமாக 13 பாடல்களை பாடினார். அதன் பிறகு செங்கி இறை தாள் சப்பாணி முத்தம் வருகை அம்புலி சிறுப அம்மானை நீராடல் ஊசல் என்று பெண்பாட்டமிழுக்கு சேர்த்து 100 பாடல்களை பாடி முடித்தார். வருகை பதிவத்தை பாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது 3 வயதுடைய சிறுமியாக கோயிலின் உள்ளே இருந்து வந்து தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டிருந்த முத்தின் மாலையை குமரவருவருடைய கழுத்தில் அணிவித்து அவர்கள் அடியில் அமர்ந்திருந்து சென்றாள் என்று வரலாறுகள் சொல்லுகின்றன. மிக அருமையான பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் பாடுவது என்பது எளிதல்ல. அதிலும் அம்புலி பருவம் என்பது புலவர்க்கு அம்புலி புலி என்று சொல்லுவார்கள். அதல் போல மிக அழகாக அவர் சித்தரித்து கொடுத்திருக்கின்றார். அந்த நடை மிகவும் கொஞ்சம் சிரமமானதாக இருக்கும், இருந்தாலும் என்னால் என்ற அளவு சொல்லுகிறேன்.
பெரும்பாலும் சுத்தாங்கமாக பாடுவதுதான் இஷ்டமாக இருக்கும். நான் ஏதோ அமைத்து பாடுகிறேன் திருவருள் கூட்டிய வண்ணம். கேட்டு மகிழ்ந்து சந்தோஷியுங்கள். திருவருள் நமக்கு அருள் செய்யட்டும். நன்றி. கார் கொண்ட கவுள் மத கடை வெள்ளமூக்கண் கடை கடை கனலும் எல்லை கடவாது தடவ குழைச்செவி மூகந்தேரி கடை கால் தீரட்ட எங்கோ போர் கொண்ட எந்தோள் போலன்குவடு போதியும் வெண் பொடி துடி அடி துளைத்து பொழுதியாட்டயர ஓர் ஐரவண துளவு போர்களீற்றை துதிப்பா தார் கொண்ட மதி முடி ஒருத்தன் திரு கண் மலர் சாத்த கிளர்ந்து பொங்கி தவழும் இளவெயிலும் நிலமளவளாவல் தன்னென்றும் வேச்சென்று பொன்வார் கொண்டணி முதமுழலை மலைவல்லி கற்பூரவல்லி அபிராமவல்லி மாணிக்கவல்லி மரகதவல்லி அபிஷேகவல்லி சொல் தமிழ் தழையவே ஏ மணி கொண்ட நெடு நேமி வலஞ்சு மந்தாற்று மாசுணசூடு மோட்டு மால்களிரு பீடர் வைத்த வளர்வொளி விமானத்து வாருளை மடங்கள் தாங்கும் அணி கொண்ட பீடிகையின் அம்பொன்முடி மூடி வைத்தெம் ஐயனோடு வீற்றிருந்த அங்கையர் கண் அமுதை மங்கையர் கரசியே எம்மனையை இனிது காக்க கனி கொண்ட தன்துழாய் காடலை தோடு தேன் கலுழி பாய்ந்தளரு செய்ய கழனிபடு நடவாயில் கமலத்தனங்கரசோ கையணை மூகந்து செல்ல பணி கொண்ட முடவு படப்பாய் சுருட்டு பனைத்தோள் ஏறுத்து அழைப்ப பழமறைகள் மூரையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசும் கொண்டலே சிகரவட வரை குனிய நிமீர்ந்தரு செருவில் ஓரு போரு
வில்லன கோட்டினர் செடிகள் பறித்தலை அமணர் ஏதிர் ஏதிர் செலவோர் மாதலை சொல் வைகையில் கூட்டினர் திருவம் இமையவர் தருவும் ஆரவொல்லி செயவல போர்கோ நல்வுகை தீட்டினர் சிறிய எனது புன்மொழியாம் வடிதமிழ் தெரியும் அவர் முது சொல் என்ன சூட்டின பகரும் இசை திசை பாவ இருவர்கள் பயிலும் இயல் தேறி வெள்வளை தோட்டினர் பசிய அருகோடு வெளிய நீலவி தவளவனமடர் பல்சடை காட்டினர் பதும முதல் வனும் எழுத அறியதர் பனுவல் எழுதிய பைகள் பாட்டினர் பரசும் இரச்சத குசை பயில் நடம் இடு பரதம் பத யோகம் உள்ளம் வைத்தேத்தும் தகரம் ஒழிய குழலும் நில உமிழ் தரளன ஐயனை பார்த்ததிர் சரிதி அமர்பொரு விழிமரு கிடை தளரவளர்வதோ செவ்வி மூற்றாங்கனமும் மன்னூர எழுதி எழு தரு தமது வடி வையும் எள்ளி மட்டூற்றிய தவள மலர் வரும் இளமினோடு சதள சததளமின் வழிபடு தையலை தூ திரை மகரம் எரிய கடல் அமுதை அமுது மழலை பழகிய கிள்ளை பேட்டன மனட மட அன நடை பயில் பிடியை விரை செறி வரை செய்யம் இசை வைத்தவை தாற்றிய ஒழுதி உட ஏ கண்ணியடுல விபெண் மணியை அணிதீள் செல்வியை தேகமள் மதுரம் ஒழுகிய தமிழின் இயல் பயில் மதுரை மரகர வல்லியை காக்கவே கைத்தலமோடிரு கரடக்கரை திட கடக்குகடாம் உடை கடலில் குளித்தமர் சித்தமுதாமொரு தரில் துவக்குரு சித்தி விநாயகன் இசையை பழிச்சூதும் புத்தமுதோ அருள் தழைய தழைத்ததோ பொற்கொடியோ என மதிரி துவட்டழு முத்தமிழ் தேதரு மதுரை தல துறை முத்தனமேவு
பெண் அரசை புறக்கவே. பகர மடுப்ப கடமுடுத்தோற்றுமோர் பகடு நடத்தி புலோமசை சூர்புயல் பருகியிடக்கர் பகடாவிபால் பொலி பறவையடை பத்மம் மாதனத்தோற்றிய குமரியிருக்க கலாமையில் கூத்தையர் குளிர்வு நோமொய்தீட்டு ராவில் போய் சிறு குறவர் குழமகற்கு சாலாமிடற்கே கரு குமரனை மூத்து குமாரனை போற்றுதும் இமிழ்துரை உற்றத்து மேருமாத்தா திமுன் எயிறு சூனச்சி பணாபட வித்தாப்பிசை திருசு இருக்கே துழாய் முடி தீத்தனா ஒருவதித்து பராபராதி சோடர் அமுது செய்த்திட்ட போனகத்தால் சுடர் அடரும் இருட்டு கிரீவமட்டா கிய அழகிய சொக்கற்கு மால் செய்யத்தோட்டிகள் அமர்சை கயற்கண்ணி குமரியை காக்க மேக பசுங்குழவி மாய்மடுத்துண்ணவும் விட்புலம் வீருந்து அயரவும் வெள்ளமுதம் வீசும் கருந்துரை பயிர் தொகில் விதி தொடுத்து தீ விரியும் நாகத்து மீச்சுடியே நடுவிட்கிடந்த மட நங்கையை பெற்று மற்றன் நாகனை துஞ்சுதன் தந்தைக்கு வந்தோதவு நளின குழந்தை காக்க பாகத்து மரகத குன்றோதம நீய குன்றோடு கிளைத்து நின்ற பவளத்தடம் குன்று உளக்கண்ணதென்ற பரஞ்சுடர் முக்கு உடமும் மூன்று ஆகத்தமைத்து பின் ஒரு முடிதன் மூடி வை அணங்கு தூசும் வீட்டிருக்கும் அபிஷேக பள்ளியை அணி குலவு முக்குழல் அங்கையற்கண் அமுதை சுழியும் கரும் குழி சுரியும் கருங்கள் குண்டகழி சுவற்றும் சுடர்மேல் திரித்த தோற்றம் கழித்து சுர உயித்த சொக்க பெருமான் செக்கர் முடி
பொழியும் தரங்க கங்கை விரிப்ப புனல் கால் பாய்ச்ச தழைத்து வீரி புவனம் தனி பூ தரள் பழுத்த பொன்னம் கொடியுடை பூரக்க வழிந்து இழியும் துணர் கல்லில் பற்பகத்தினர விதழ்தேன் குடித்து குமட்ட ஏதீர் எடுக்கும் சிறை வண்டு உவட்டுற உண்டு இறைக்கரைக்கும் மதக்கலூழி குமுழியும் சிறுகண் ஏற்றுரு முக்கூரல் வெண் புயலும் கரும் புயலும் குன்றும் குலையே உகைத்தேரும் குளிச்சடக்கை புத்தே போட்டு நெடுடல் விரிக்கும் பட பாயல் மேமி செய்துஞ்சி நீல மேகத்தின் நாகத்து விடு சுடற்படலை மணிமென்பரல் ஒரு தனொந்து பஞ்சோட்டு சீரடி பதைத்து மதன் வெங்கதீர் படுமிழ வேயிற்கு உடைந்தும் பைந்தோழாய் காடு விரி தன்னிழல் ஓதுங்கும் ஓர் பசுங்கொடியை அஞ்சலிவே பா மஞ்சோட்டு நெடு வாழ்முகடு தூருவும் ஒரு மறையோதீமம் சலிக்க மறிதிரை சிறை விரியும் ஐரமுககடவுள் மந்தாகினி பெயர்த்த செஞ்சோட்டு வள்ளோதி வங்குடியிருக்கும் வளர் செஞ்சடை கருமிடற்று தேவுக்கு முன்னின்ற தெவ்வத்தை மெம்முலை திருவை புறக்க என்றே வள்ளி தகட்டு நட்டு இடவித்தின்னிசை விரும்பும் கரும்ப பாட வெள்ளி தகட்டு நவிந்தி இன்னிசை விரும்பும் சூரும்பமர் பாட விளை நரவு கேக்கும் போலன் பொகுட்டு அலர் கமல வீட்டு குழித்து எடுத்து தெள்ளி தெளிக்கும் தமிழ்கடலின் அன்பிணைந்து திணையன எடுத்த இறைநூல் தெள்ளமது கூட்டுணுமோர் வெள்ளோதிமதின் ஈறு சீரடி மூடிப்பம் வளர்பையும் கிள்ளைக்கு மழலை பசுங்குதலை ஒழுகும் தீயும் கிளவியும் களிமயில் இளஞ்சிளம் சாயலும் நவ்விக்கு நோக்கும் விரி குஞ்சுக சூட்டரதன
சூட்டரசன பிள்ளைக்கு மடநடையும் உடநாடு மகளிர் கோ பேதைமையும் உதவி முதிரா பிள்ளைமையின் வள்ளன்மை கொள்ளும் ஒரு பாண்டி பிராட்டியை காக்க என்றே. வடிபட்ட முக்குடுமீ வடிவேல் திரித்திட்டு வளங்கரும் கோட்டு மோட்டு மகிழம் கவிழ்த்து காடு அவிழ்த்தும் திருகண் நால் யானை வீங்கு வாங்கும் தொடிபட்ட கோடி நன் நொசிப்பிற்குடைந்தன கழுசுடை கனலி தூண்டும் சுழல் கண் முடங்குளை மடங்களை ஊகைத்தேரு சூரறி பிணவு காக்க பிடிபட்ட மட நடை ஏக்கற்ற கூந்தல் பிடிக்குழாம் சூற்ற ஒற்றை பிறை மறுபுடையதோர் கழித்தினை பேற்றந்தை பிட்டுண்டு கட்டுண்டு நின்றடிப்பட்ட திருமேனி குழைய குழைந்திட்ட அணிமணி கிம்புரி கோடாக ஆடக கடம்பா ஆடவே குள்விளை ஆடும் ஓர் மடப்பிடி ஏ கடகளிருதகவுக வாய்மிசை போத்தவள் கவி குவி தூருகளின் வாரியை தூர்த்தவள் கடல் வயிறேறியவள் வேலினை பார்த்தவள் கடிகமல் தருமலர் தார்முடி சேர்த்தவள் இடியுக அடலரி ஏறுகை தார்த்தவள் எழுதரு முழுமாறை நூலினில் கூர்த்தவள் எயிறு கொழு முழுதழ் பாரினை போர்த்தவள் ஏனும் இவள் எழுவர்கள் தாழ்முடி சூட்டுதும் குடமொடு குடவியல் பாணியை கோத்திடு குறவையும் அலைதோர்வா ஆணமூடி சூட்டருள் குதிகொள நடமிடும் ஆடலு கேட்பவர் குழலிசை பழகளி பாடிட கேட்டுடை மடல்லவு தூளப நாரோடு தூற்றிட மழகளிரன எழே கார்முகர்ச்சூர் புயல் வரகருள் இளைய குமாரியை கோட்டையில் மதுரையில் வளர் கவுமாரியை காக்கவே
அமரில் வெண்ணெடுமல் உதியர் பேனிடுமார் அபயர் முன்னிடுன தொக்க ஓடவும் அளவும் எம்முடைய திரையினிதென்ன முடி அறத்தெழுநிலோ முற்றத்து வாடவும் அகில மன்னர் அவர் திசையின் மன்னர் இவர் அமரர் என்னும் ஊரை திக்கட்டும் ஊடவும் அமுதவன் மதியின் மரபை உன்னி உனி அலதியணல் முழு வெப்பத்து மூழவும் குமரி பொன் வைகை பொருணை நன்னதிகள் குதிகொள்ள வெண்ணீதி மிக்கும் ஓலாவும் குவழு தென்மலையின் நிகர திண்மை சுரர் குடிகொள் மலை துதித்து பரவுவா குமரர் முனிருவர் அமரர் அன்னையின் குமரி இன்னமே அச்சித்தற் பாடவும் குறவை இம் அற மகளிர் மணி எழில் குலவு கண்ணீரல்கள் கை கொக்காடவும் கமலன் முன்னே விடு அரசு அன்னம் எழு கடலில் என்ன மூடன் நட்பு கை கூடவும் கரிய செம்மலோடு இளைய செம்மல் விடு கருடுமையோடோர் காட்சி கொள்வூடவும் கடவி விண்ணரசு தடவும் முனையை களிறு கைமலை சொங்கொப்பத்து விழவும் கனகமன தட நளிதன் நீர் கமலம் என்னும் ஒரு பத்தத்துள்மேவும் இமயம் என்னும் முறை கொள்ள தென்னரும் எம் இறையை நம் மருக பெற்று வாழ்வாம் எவர்கொள் பண்ணவர்கள் எவர்கொள் மன்னவர்கள் எவர்கள் பொன்னூலகன தட்டுடமாறவும் எழில்தல் தென்மதுரை தழைய மும்முலையோர் எழுமுன் அம்மையை அப்புக்கோர்காவலர் இருவழன்பத்தின் ஊருவ எண்ணும் மலிவன் அவர்கள் முப்பத்து மூவரே ஏற்கண்ணம்மை திருத்தாள் போற்றி போற்றி.